இளைஞர்களாக நாங்கள் பெரிய ஒரு தாக்குதலுக்குள்ளே நேரிட்டிருக்கிறோம். අපි දිට්ටා කියන සුලි කුණාටුවට මුහුණ දුන්නා පසුගිය දවස් 5ක් තුල. கடந்த 5 நாட்களாக දිට්ටා என்ற புயல் காற்று. திட்டா என்கிறதான அந்த புயல் காற்றுக்கு நாங்கள் சுழல் காற்றுக்கு நாங்கள் சிக்கி கொண்டிருக்கிறோம். ඒ නිසා අධික වර්ෂාපතනයක් ඇති වුණා ලංකාවට. அதனால் ஒரு பெரிய மழை இங்கே பெய்ந்தது இந்த இலங்கை தேசத்திலே. 1976ට පස්සේ තමයි එවැන්නු ලොකු වර්ෂාවක් ඇති වෙලා තියෙන්නේ. 1979க்கு பிறகு இப்பொழுதுதான் ஒரு பெரிய ஒரு மழை எங்களுக்கு இங்கே பெய்திருக்கிறது. කාලගුණ දෙපාර්තමේන්තුව කියනවා මිලිලීටර් 1000කට එහා වර්ෂාපතනයක් මේ භූමියට පතිත වෙලා තියෙනවා කියලා. මිලිලීටර් 1000කට එහා வர்ஷாவாக் மே பூமியிட பதித்த வேலா தீனோ කියලා 1000 மில்லிலிட்டருக்கு மேலே அதிகமாய் இந்த இடத்திலே இங்கே இலங்கைக்கு இந்த பூமிக்கு வந்திருக்கிறது என்பதை அங்கே அவர்கள் சொல்லுகிறார்கள். එනිසා ඒක මේ භූමියට දරා ගන්න බෑ. அதனால இந்த நிலத்துக்கு அதை தாங்கிக் கொள்ள முடியாது. ලංකාවේ පළාත් 9ක් තිබෙනවා. இலங்கையிலே 9 மாகாணங்கள் இருக்கிறது. දිස්ත්‍රික්ක 25ක් තියෙනවා. 25 டிஸ்ட்ரிக்ட்கள் மாவட்டங்கள் இருக்கிறது. ඒ පළාත් 9න් පළාත් 5කටම මේ සුලි කුණාටුව නිසා විපත් ඇති වෙලා තිබෙනවා. அந்த 9லே 5 மாகாணங்களுக்கு இந்த சுழல் காற்று இந்த புயல் அங்கே நேரிட்டிருக்கிறது, தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது. லங்காවේ ප්‍රධාන ගංගා 12ක් තිබෙනවා. இலங்கையிலே முக்கியமான 12 நதிகள் இருக்கிறது. ඒ ප්‍රධාන ගංගාවෙන් 12න් ගංගා 6ක් උතුරලා ගිහිල්ලා அதிலே 6 நதிகள் அங்கே புரண்டோடுகிறது. ඒ වගේම තව අතු ගංගා තිබෙනවා 103ක්. அதேபோல கிளை நதிகள் இருக்கிறது. 103 நதிகள் இருக்கிறது. ඒ වගේන් කීයක් උතුරලා ගිහිලාද කියලා අපි දන්නේ. அதிலே எத்தனை புரண்டோடி இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியாது. ලංකාවේ වැව් තිබෙනවා 36000ක්. இலங்கையிலே 36000 குளங்கள் இருக்கிறது. ඒකෙන් ක්‍රියාත්මක වෙන වැව් 26000යි. அதிலே கிரிகை செய்வது 26000 குளங்கள். ඒවා කීයක් උතුරලා ගිහිලා කියලා අපි දන්නේ නැහැ. அதிலே எத்தனை புரண்டோடு இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியாது. දැනට අපිට දත්තවලට අනුව 160 දෙනෙක් මැරලා තිබෙනවා. எங்களுடைய கணப்பீட்டின்படி அந்த எண்ணிக்கையின்படி 160 பேர் 160 பேர் அங்கே மரித்திருக்கிறார்கள். ඒ වගේම 200කට අධික පිරිසක් ආගිය අතක් නැල්ලු. அதே போல 200க்கு மேற்பட்ட ஜனங்கள் எங்கே போனார்கள் என்று அங்கே தெரியாமல் இருக்கிறார்கள். ඒ වගේම 1,10,000ක් අවතැන් වෙලා ඉන්නවලු. அதே போல 1,10,000 பேர் அங்கே இருக்க இடமில்லாமல் வேறு இடங்களிலே அங்கே அவர்கள் கிடைக்கிற இடங்களிலே தங்கி கொண்டிருக்கிறார்கள். ඒ වගේම නිවාස 20000ක් විතර මේ වෙලාවට කැඩිලා ගිහිල්ලා තියෙනවලු. அதே போல 20,000க்கு மேற்பட்ட வீடுகள் அங்கே உடைந்து போயிருக்கிறதாம். ඒ නිසා මේක ලොකු විපතක්. இது ஒரு பெரிய ஒரு அழிவு. මේක ව්‍යසනයක්. මේක ව්‍යසනයක් විපතක්. இது ஒரு அழிவு, இது ஒரு இழப்பு. අපේ ජීවිත කාලේ මේ වගේ දෙයකට අපි මුහුණ දුන්නේ නැහැ. எங்களுடைய வாழ்நாளிலே நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு காரியத்துக்கு நாங்கள் முகம் கொடுக்கவில்லை. බෙල්ලුඩ් වල ඉන්න අපි මෙතන සුරක්ෂිතව සිටිනවා අපිට මොනවත් නැහැ. பெல்வுட்ல இருக்கிறதான நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ඊ අන්තර්ජාලයේත් ඒ වගේම නිවුස් වලත් ගියා මෙහෙම බෙල්ලුඩ් கிராமයට ලොකු විපතක් කියලා. நேற்று நாங்கள் அங்கே செய்திகளிலே பார்த்து அங்கே போடப்பட்டிருந்தது பெல்வுட் பிரதேசத்தில் ஒரு பெரிய ஆபத்து என்று. ඊට පස්සේ අපිට රෑ නිසා අපිට හොයාගන්න බැරි වුණා. ராத்திரி நேரத்தின்படினால எங்களுக்கு அதை சரியாக எங்களுக்கு புரிந்து கொள்ள முடியவில்லை. මම අද උදේ ගිහිල්ලා තොරතුරු හොයාගත්තා. இன்று காலை தினத்திலே நான் போய் அதன் செய்திகளை நான் தேடி பார்த்தேன். මෙතනට කිලෝමීටරයකට එහා පැත්තේ இங்க இருந்து 1 கிலோமீட்டர் அங்காலே අපිට මේ කන්දට එහා පැත්තේ ගමේ ලොකු කොටසක් නාය ගිහිලා තිනවා අක්කර 2ක විතර කොටසක්. எங்களுடைய பகுதிக்கு அப்பாலே இருக்கிறதான அந்த பக்கம் இருக்கிறதான கிராமத்திலே ஒரு பெரிய 2 ஏக்கர் பரப்பளவு உள்ள ஒரு பெரிய ஒரு மலை அப்படியே இடிந்து விழுந்து அந்த கிராமமே இல்லாமல் போய் ඉතින් ඒක ලොකු විනාශයක්. அது ஒரு பெரிய அழிவு. තාම කී දෙනෙක් මැරිලාද කියලා දන්නේ නැහැ. இன்னும் எத்தனை பேர் மரித்திருக்கிறார்கள் என்று අද උදේ தெரியவில்லை. ආරංචියක් ආවා මේ අලවත්තුගොඩ ප්‍රදේශයේ ගමක් මෙහෙම් පිටිම නැති වෙලාලු 800 දෙනෙක් ඒක හරියට දන්නේ නැහැ තාම. இன்று காலையிலே அளவத்துக்கொடையிலே ஒரு பெரிய ஒரு கிராமமே அங்கே 800 பேர் கொண்ட ஒரு கிராமம் அப்படியே அழிந்து போயிட்டு தான். இன்னும் எத்தனை பேர் அதிலே மறைத்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. මොකද අපිට විදුලி බලය නැහැ. எங்களுக்கு கரண்ட் இல்லை. ඒ වගේම දුරකථන පහසුකම් නැහැ. எங்களுக்கு டெலிபோன் பாவிக்க முடியாது. දුරකථන පහසුම් දෙන කේබල් කෙනෙක් කැඩිලා அந்த தொலைபேசியிலே எங்களுக்கு சம்பந்தப்படுகிறதான அந்த கேபிள் எல்லாம் உடைந்திருக்கிறது. නිසා ගොඩාක් ස්ථානවල දුරකථන ඇමතුම් දෙන්න විදිහක් නැහැ. அதனால அநேக இடங்களில் எங்களுக்கு டெலிபோன் செய்து பேச முடியாது. සමහරක් අය හිර වෙලා சிலர் இறுகி போயிருக்கிறார்கள். ඒකට කෑම නැහැ. அவர்களுக்கு உண்ண உணவில்லை. පහසුකම් නැහැ. அவர்களுக்கு இருக்க இடமில்லை. තොරතුරු දන්නේ නැහැ. அவர்களை குறித்த எந்த ஒரு රජයටත් මේ ගැන උදව් කරන්න අමාරුයි මොකද සීමිත සම්පත් තිබෙන්නේ. அரசாங்கத்துக்கும் இதை குறித்து உதவி செய்ய முடியாது என்றால் ஒரு குறுகிய அளவு பணத்தொகை தான் இருக்கிறது. අපි කවදාකවත් දැකලා නැහැ නුවර ටවුම යට වෙලා තිබෙනවා ගම් වතුරට. நாங்கள் யாருமே கண்டது
மனதிலே கண்டி நகரமான அந்த டவுன் வந்து தண்ணீரிலே மூழ்கி இருப்பதை නුවර ටවුම යට වුණා. கண்டி டவுன் அப்படியே மூழ்கி விட்டது. ඒ වගේම ළඟ තියෙන ගම්පොළ ටවුම යට වුණා. அதே போல அருகே இருக்கிறதான கம்பல டவுனும் அங்கே மூழ்கி விட்டது. අපි දන්නේ සභා කීයක් යට වෙලාද කියලා. எங்களுக்கு தெரியாத எத்தனை சபை அங்கே மூழ்கி போயிருக்கிறது என்று. ඒ වගේම ගම්පොළේ තිබෙන ලයිට් හවුස් සභාවේ වහලේ උඩට කියන්නේ වෙනකල් වතුර ගිහිලා තිබෙනවා. கம்பல சபையின் அங்கே லைட் ஹவுஸ் சபையின் கூரை மட்டத்துக்கு கூரை தாண்டிலும் தண்ணீர் நிரம்பி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். අපි දන්නේ කිතුනෝ කී දෙනෙක් විපතටපත් වෙලා තිබෙනවා. எங்களுக்கு தெரியாது எத்தனை கிறிஸ்தவர்கள் இந்த அழிவுக்கு අපි දන්නේ නැහැ අන්‍ය போயிருக்கிறார்கள் என்று. ජාතික අය කී දෙනෙක් විපතටපත් වෙලා තිබෙනවද කියලා. எங்களுக்கு தெரியாத அந்நிய ஜாதிகள் எத்தனை பேர் இந்த ஆபத்துக்கு சிக்கி ඒක கொண்டிருக்கிறார்கள் என்று. අපි හැමදෙනාම පොදුවේ මුහුණ දෙන විපතක්. இது நாங்கள் அனைவருமே பொதுவாக முகம் கொடுக்கிறதான ஒரு அழிவாய் இருக்கிறது. බෙල්ලුඩ්ඩල අපි ගැන හොයලා බොහෝ දෙනෙක් කතා කරනවා ලෝකේ වටේම. உலகம் எங்கும் இருந்தும் அநேக பேர் எங்களுக்காக பெல்வூர்ல இருக்கிறதான எங்களை விசாரிக்கிறார்கள் கோல் மூலமாக செய்தி. සමහරක් අයට උත්තර දී ගන්න බෑ. சிலருக்கு எங்களுக்கு பதில் கொடுக்க முடியாது. සමහරක් අයට උත්තර දෙන්න පුළුවන්. சிலருக்கு எங்களுக்கு பதில் கொடுக்க முடியும். බෙල්ලුඩ් අපේ ඉඩම සුරක්ෂිතයි. பெல்வூட் ஆகிய இந்த எங்களுடைய இடம் அது பாதுகாப்பாக இருக்கிறது. මෙතන ජීවත් වෙන 50 දෙනෙක් තමයි අපි මෙතන අද ඉන්නේ. இந்த இங்கே வாசம் செய்கிறதான 50 பேர் தான் நாங்கள் இங்க අපේ இருக்கிறோம். සභාවට වෙනද සහභාගී වෙන කිසිම කෙනෙක් සහභාගී වෙන්නේ. எங்களுடைய சபையில வெளியிலே வந்து சம்பந்தப்படுகிற யாருமே இந்த இடத்துல சம்பந்தப்படவில்லை. පාසල් ඩැනී යාගේ බහරයාවගේ නිවසට ගිහිල්ලා එහි හිර වෙලා ඉන්නවා. பாச டேனி அவருடைய மனைவி வீட்டிலே போய் அங்கே அவர் மாட்டிக்கொண்டிருக்கிறார். පාස ප්‍රශාන්ත ඔහුගේ නිවසට ගිහිල්ලා ඔහු හිර වෙලා ඉන්නවා. பாச பிரசாந்த் அவருடைய வீட்டுக்கு போய் அங்கே அவரும் අපේ மாட்டிக்கொண்டிருக்கிறார். දේවගැතිතුමා එතුමගේ බහරයාවයි අපේ සහෝදරි මර්සි எங்களுடைய தலைமை போதகர் அவருடைய மனைவி சகோதரி மர்சி ඊයර ඊශ්‍රායලේ ඉඳලා ඩුබයි දේශයට ආවා. நேற்று ராத்திரியிலே அங்கே இஸ்ரவேலிலே இருந்து துபாய் தேசத்துக்கு வந்தார்கள். ඔවුන් එහි සේවය හමාර කරලා அங்கே அவர்கள் ஊழியத்தை முடித்துவிட்டு ලංකාවට 5 වෙනිදා එන්න ඕන. 5ஆம் திகதி அங்கே இலங்கைக்கு வர வேண்டும். දැන්ට ගුවන් ගමන් සෑම දෙයක්ම කැන්සල් කරලා තිනවා සමහරක් ඒවා. இன்றைக்கு அந்த விமான நிலையங்கள் அநேக அந்த விமானங்களை அங்கே நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். ඒවා කවදා ඇක්ටිව් වෙයිද දන්නේ නැහැ. அது எப்பொழுது மறுபடியும் அது செயல்படும் என்று எங்களுக்கு ඔවුන් தெரியாது. ගැන ආඥා කරන්න. அவர்களுக்காக ஜெபியுங்கள். බෙල්ලුඩ් වල ඉන්න අපිට මොකද්ද තියෙන ප්‍රශ්නේ? பெல்லூரில் இருக்கிறதான எங்களுக்கு என்ன பிரச்சனை? අපිට ළඟ තියෙන නගරවලට යන්න තියෙන ප්‍රධාන පාරවල් පහක් තුනක් තිබෙනවා. அருகில் இருக்கிறதான அந்த நகரங்களுக்கு போவதற்கு பிரதானமான முக்கிய 3 பாதைகள் இருக்கிறது. ඒ තුනම කැඩිලා. அந்த 3மே உடைந்து போய்விட்டது. ඒවා යථා තත්වයට පත් වෙන්න දවස් කීයක් මාස කීයක් යයිද දන්නේ නැහැ. அது சரியான ஒரு நிலைமைக்கு வருவதற்கு எத்தனை நாட்கள் எத்தனை மாதங்கள் எடுக்கும் என்று எங்களுக்கு தெரியாது. ඒ නිසා අපි සෑම දෙනාගේම ඉල්ලා සිටින්නේ. அதனாலே நான் அனைவரிடத்திலும் අපි கேட்பேன். හැම දෙනාම යාඥා කරනවා. நாங்கள் அனைவரும் ஜெபிப்போம். රටක් හැටියට අපි නැගිටින්න ඕන. ஒரு தேசமாக நாங்கள் அனைவரும் எழுந்திருக்க வேண்டும். දෙවියන් වහන්සේගේ රාජ්‍යයේ සිටින අපි හැටියට නැගිටින්න ඕන. தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறவர்களாக நாங்கள் எழும்ப வேண்டும். දැන් ඔබලා අහන්න පුළුවන්. இப்ப நீங்க கேட்கலாம், දැන් මේ වගේ දේවල් ඇයි සිද්ධ වෙන්නේ இப்ப කියලා. இந்த மாதிரியான காரியங்கள் ஏன் நடைபெறுகிறது? මේකට මට උත්තර නැහැ. இதற்கு எனக்கு பதில் இல்லை. හැබැයි මේකට බයිබලේ වචන දෙකක් සඳහන් කරලා මම මේකට පිළිතුර සපයන්න. ஆனால் இதற்கான வேதத்திலிருந்து 2 வசனங்களை காட்டி அதிலே நான் உங்களுக்கு பதிலே මොකද சொல்லுகிறேன். පොදුවේ ஏனென்றால் பொதுவாக හැම මනුස්සෙක්ම දෙවියන් වහන්සේ විසින් මවපු අය. எல்லாருமே தேவனால் படைக்கப்பட்ட மனுஷர்கள். දෙවියන් වහන්සේ දැනගෙන ඉන්නේ අපි විතරයි. தேவனை அறிந்திருப்பது நாங்கள் மாத்திரம். හැබැයි හැම මනුස්සයම ජීවත් වෙන්නේ ஆனால் எல்லா மனுஷர்களும் வாழ்வது මනුෂ්‍යයා විසින් නිර්මාණය කරපු ලෝකයක. அந்த மனுஷனால் உருவாக்கப்பட்ட உலகத்திலே. ලෝකයේ දෙවියන් වහන්සේ නිර්මාණය කරේ නැහැ. உலகத்தை ஆண்டவர் உருவாக்கவில்லை. හැබැයි මේ ලෝකේ තියෙන දේවල් වලින් මුදා ගන්න තමයි දෙවියන් වහන්සේ දේව රාජ්‍ය ඇති කරලා තියෙන්නේ. ஆனால் அந்த உலகத்திலே இருக்கிற காரியங்களிலிருந்து அவர்களை மீட்டுக் கொள்வதற்காக தான் தேவ ராஜ்யத்தை ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறார். පද දෙකක් කියවමු. 2 வசனங்களை நாங்கள் මගේ வாசிப்போம். දේශනාව මේක නෙවෙයි. என்னுடைய பிரசங்கம் இதல்ல. වර්තමාන හේතුවට මම මේ පද දෙකෙන් අවස්ථාව පෙන්눔 කරලා இன்றைய அந்த நிலைமையை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தி காண்பித்து අපි දේශනාවට ඇතුළත් වෙමු. நாங்கள் பிரசங்கத்துக்குள்ளே போவோம். මට කියවන්න எனக்கு வாசியுங்கள். යෙසායා පොතේ ஏசாயா புத்தகத்தில் 45 වෙනි පරිච්ඡේදයේ 45ஆம் அதிகாரத்திலே 7 වෙනි පදය. යෙසායා 45 වෙනි පරිච්ඡේදයේ ஏசாயா 45ஆம் அதிகாரத்தில் 7 වෙනි පදය. 7ஆம் வசனம் මෙන්න මෙහෙම සඳහන් කරනවා. இப்படி சொல்லுகிறது. නෑ කියවන්නු. ඔව්. එලිය සාදන්නා වූ අන්ධකාරය උපදවන්නා වූ සමාදානය දෙන්නා වූ විපත උපදවන්නා වූ තනන් වහන්සේ වෙමි. මම මේ සියල්ල සිදු කරන ස්වාමින් වහන්සේයයි කියන සේක. ஒளியை படைத்து இருளையும் உண்டாக்கினேன், சமாதானத்தை படைத்து தீங்கையும் உண்டாக்குகிறவர் நானே, கர்த்தராகிய நானே இவைகளை எல்லாம் செய்கிறவர்.
දැන් මේ පදයෙන් තමයි උත්තරේ තිබෙන්නේ. இப்ப இந்த வசனத்திலே தான் பதில் இருக்கிறது. දෙවියන් වහන්සේ කියනවා එළිය හදන්නේ මම. தேவன் சொல்லுகிறார் ஒளியை படைத்தது நான். අන්ධකාරය හදන්නේ මම. இருளையும் படைத்தது සමාදානය දෙන්නෙත් මම. சமாதானத்தை தருகிறோம் ඒ වගේම විපත් උපදවන්නෙත් මම. அதே போல தீங்கை உண்டுபடுத்துகிறவரும் நான். මම මේ සියල්ල සිදු කරන ස්වාමීන් වහන්සේ. நான் இவை அனைத்தையும் உருவாக்குகிற செய்கிற தேவன். මේකට උත්තරේ කවුද? இதற்கு பதில் யார்? දෙවියන් වහන්සේ. தேவன். හරි? சரியா? එතකොට මේක දෙවියන් වහන්සේගේ ක්‍රියාව. இது தேவனுடைய ஒரு செயல். ඇයි මොකද කියලා අපි දන්නේ නැහැ. ஏன் என்னத்துக்கு என்று எங்களுக்கு தெரியாது. මමයි රෙබේකයි රීනයි දවස් එකමාරක් නැතු වෙලා ගියා. பாஸ்டரும் சிஸ்டர் ரெபேக்காவும் அதே போல அவருடைய மகள் ரீனாவும் 1.5 நாட்கள் அங்கே காணாமல் போய்விட்டார்கள். කිලෝමීටර් 3යි මෙතනින් එන්න තිබ්බේ. இந்த இடத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தான் அவர்களுக்கு வர ඔක්කොම නාය இருந்தது. ගිහිල්ලා. இங்கே எல்லாம் அங்கே மண் சரிவு ඔක්කොම ஏற்பட்டு ළම බනිනවා. எல்லாரும் திட்டுகிறார்கள். එතන ඉඳලා එන්න තිබ්බනේ කියලා. அங்கே இருந்து வர வேண்டியது தானே. එතන ඉඳලා එන්න තිබ්බා. அங்கே இருந்து வர இருந்தது. හැබැයි දෙවියන් වහන්සේට දෙයක් පෙන්눔 කරන්න ඕන වුණා. ஆனால் தேவனுக்கு ஒரு காரியத்தை காண்பிக்க வேண்டியிருந்தது. පල්ලෙහාට ගිහිල්ලා නවතින්න ඕන තරම් නිවාස තිබ්බා. அங்கே அங்கே கீழே இறங்கி அநேக வீடுகள் இருந்தது எங்களுக்கு இருப்பதற்கு. මගේ භාර්යාව මට බයිනවා හේ යන් කියලා. என்னுடைய மனைவி திட்டுகிறாள் நாங்கள் போய் அந்த இடங்களிலே இருப்போம் என்று. හැබැයි මගේ ඔළුවේ බෙල්ලුඩ් ஆனால் என்னுடைய தலையிலே பெல்லுட் මෙතනම එන්න ඕන. இங்கே வர ඒ வேண்டும். උන්න නිසා වටෙන් ගියා. அதனாலே சுற்றி போனேன். ඊට පස්සේ නාය ගියා. அதற்கு முன்பதாக மண் சரிவு வந்தது. ගම් වතුර ගැලෙව්වා. அங்கே ஜலம் தண்ணீர் புரண்டு ஓடினது. දවසක් කන්නේ නැතුව ත්‍රිවිල් එකේම හිටියා. அங்கே ஒரு நாள் சாப்பிட இல்லாமல் திரிவிலே ඊට இருந்தோம். පස්සේ කිලෝමීටර් 16ක් විතර පයින් ඇවිදලා ආවා. அதுக்கு பின்பதாக 16 கிலோமீட்டர் நாங்கள் நடந்து வந்தோம். දෙවියන් වහන්සේ අපිට පෙන්වවා උන්වහන්සේ කරන දේවල්. தேவன் எங்களுக்கு காண்பித்தார் அவர் செய்கிற காரியங்களை. මට දෙන්න පුළුවන් උත්තරේ எனக்கு கொடுக்க முடிந்த பதில் මේවා දෙවියන් වහන්සේගේ ක්‍රියාවන්. இவை எல்லாம் தேவனுடைய මේ செயல். භූමිය විශ්වය අපේ නෙවෙයි. இந்த அண்டசராசரமானது இந்த பூமி எங்களுடையதல்ல. මේකේ මිනිස්සුන්ට කරන්න පුළුවන් කිසිම දෙයක් නැහැ. இதிலே மனுஷனால் செய்ய முடிந்த காரியம் எதுவுமே இல்லை. මේ පෘථුවියටවත් ස්වභාව ධර්මයටවත් අපිට ප්‍රතිකාර කරන්න බෑ. இந்த பூமிக்கும் இந்த இயற்கைக்கும் எங்களால் செய்ய முடிந்த எந்த ஒரு காரியமும் இல்லை. මේ පදයට අනුව මේවා ඔක්කොම අයිති දෙවියන් වහන්සේ. இந்த வசனத்துக்கேற்ப இவை எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் தேவன். ඒ වගේ මේ දෙවියන් වහන්සේ මිනිස්සෙක් වෙලාවා යේසුස් වහන්සේ. அதே போல் அந்த தேவன் மனுஷனாக இயேசு கிறிஸ்துவாக இந்த பூமிக்கு வந்தார். ඒ යේසුස් වහන්සේත් මෙන්න මේ වගේ පදයක් කියනවා. මෙන්න මේ වගේ දෙයක් කියනවා. அந்த இயேசு கிறிஸ்து இந்த இப்படியாப்பட்ட ஒரு காரியத்தை சொல்லுகிறார். මට පෙරලා ගන්න ලූක් පොතේ எனக்கு திருப்பி கொள்ளுங்க லூக்கா புத்தகத்தில் 21 වෙනි පරිච්ඡේදයේ 21ஆம் அதிகாரத்தில் 11 වෙනි පදය. 11ஆம் வசனம். ලූක් පොතේ லூக்கா புத்தகம் 21 වෙනි පරිච්ඡේදයේ 21ஆம் அதிகாரத்தில் 11 වෙනි පදය. 11ஆம் வசனம். මහත් භූමිකම්පාද නොයෙක් තැන්වල සාගත හා වසංගතය භයංකාර පෙනීම්ද අහසින් මහත් ලකුණද වන්නේය. කියවන්න දිගටම කියවන්න එක. பல இடங்களில் மகா பூமி அதிர்ச்சிகளும் பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் உண்டாகும். வானத்திலிருந்து பயங்கரமான தோற்றங்களும் பெரிய அடையாளங்களும் உண்டாகும். 12 வாசிங்க. இவைகளெல்லாம் நடப்பதற்கு முன்னே என் நாமத்தின் நிமித்தம் பிடித்து ஜெப ஆலயங்களுக்குள்ளும் சிறைச்சாலைகளுக்குள்ளும் ஒப்பு கொடுத்து ராஜாக்கள் முன்பாகவும் அதிபதிகள் முன்பாகவும் உங்களை இழுத்து துன்பப்படுத்துவார்கள். 12 වෙනි පදයත් කියවන්න. නමුත් සියලට පළමුවෙන් මාගේ නාමය නිසා ඔහු නුබලා පිට අත්වෙලා සිනගෝග වලටත් හිරගෙවලටත් නුබලා පාවා දෙමින් නුබලාට පීඩා කරන්නෝය. නුබලා රජුන් හා ආණ්ඩුකාරයන් ඉදිරියට ගෙනියන්නෝය. දැන් යේසුස් වහන්සේ කියනවා இப்ப இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் භූමිකම්ප ඇති වෙනවලු. அங்கே பூமி அதிர்ச்சிகள் සාගත ஏற்படுகிறது. ඇති වෙනවලු. அங்கே பஞ்சம் ஏற்படுகிறது. වසංගත ඇති වෙනවා. அங்கே වසංගත ඇති වෙනවලු. பஞ்சமும் ஏற்படுகிறதாம். දැන් අපි මේ මුහුණ දෙන්නේ ස්වභාවික විපතකට. நாங்கள் இங்கே முகம் கொடுப்பது இந்த இயற்கை ரீதியான அந்த அனர்த்தத்துக்கு. තව අපි භූමිකම්ප වලට මුහුණ දුන්නේ නැහැ හරියට. இன்னும் நாங்கள் பூமி அதிர்ச்சிக்கு சரியாய் முகம் கொடுக்கவில்லை. වෙන රටවල් මුහුණ දීලා තියෙනවා. மற்ற வேறு தேசங்கள் அதற்கு முகம் கொடுத்திருக்கிறார்கள். අපේ නාය යනවා අපේ නාය යනවා ඒ වගේම ගම් වතුර. எங்களுக்கு இங்கே மண் சரிவு ஏற்படுகிறது, அதே போல அங்கே தண்ணீர் அதிகமாய் புரண்டோடுகிறது. වසංගතයකට අපි මුහුණ දුන්නා. நாங்கள் ஒரு பஞ்சத்துக்கு நாங்கள் முகம் கொடுத்தோம். කොරෝනා වලට. கொரோனா එතකොට பஞ்சத்துக்கு. මේවා ඔක්කොම එනවා කියලා යේසුස් වහන්සේ කියනවා. இவை எல்லாம் வரும் என்று இங்கே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். දැන් ඒ එන දේවල් වලට අපි මුහුණ දීගෙන ඉන්නවා. இப்ப அந்த வருகிற காரியங்களுக்கு நாங்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். හැබැයි දෙවියන් වහන්සේගේ මොකක්දෝ කරුණාවකින් ஆனால் தேவன் ஏதோ ஒரு கிருபையிலே දෙවියන් වහන්සේ
අපිට ඒවා පෙන්නනවා. தேவன் அதை எங்களுக்கு காண்பிக்கிறார். අපි මේ වගේ රැගෙන යනවා. அதிலே எங்களை நடத்தி செல்கிறார். අපිට ඒ දේවල් උන්වහන්සේ පෙන්නනවා. அந்த காரியங்களை தேவன் எங்களுக்கு காண்பிக்கிறார். දැන් ලංකාවම ලොකු විපතක இப்ப முழு இலங்கையுமே ஒரு பெரிய ஒரு அழிவுக்குள்ளே ඔය වතුර ටික බැහැගෙන යනවා. இந்த தண்ணீர்கள் அப்படியே இப்பொழுது இறங்கி கொண்டு போகிறது. මිනිස්සු එකතු වෙලා නගර ක්ලීන් කරනවා. ஜனங்கள் ஒன்று சேர்ந்து அந்த இடங்களை அவர்கள் சுத்தம் දැන් செய்கிறார்கள். අපේ සභාවට සහභාගී වෙන රෙබෙකා සිස්ටර්ගේ මවගේ ගෙදරත් දැන් ගම් වතුරට යට වෙලා ගම්පල. இப்ப எங்களுடைய சிஸ்டர் ரெபேக்காவுடைய தாயாருடைய அங்கே கம்பெல் அவர்களுடைய வீடும் அப்படியே மூழ்கி දැන් போய்விட்டது. අපේ තව කට්ටියක නැති වෙලා ඇති අපි දන්නේ නැහැ සාම අපිට තොරතුරු නැහැ. இப்ப இன்னும் எங்களுடைய அநேகருடைய வீடுகள் அப்படி இல்லாமல் போய் இருக்கலாம் என்று எங்களுக்கு அவர் அதை குறித்து அறிந்து கொள்ள முடியாத தன்மையில் இருக்கிறோம். දුකයි. துக்கம் தான். හැබැයි තව මාස 2-3 යනකොට ஆனால் இன்னும் 2-3 மாதங்கள் ඔය போகும் හැම பொழுது දෙයක්ම යථා තත්ත්වයටපත් වෙනවා. அது எல்லாமே சாதாரண நிலைமைக்கு පාරවල් හැදෙනවා. அங்கே பாதைகள் ஏற்படும். ආයේ අපේ සුපුරුදු ජීවිතයට එනවා. மறுபடியும் எங்களுடைய அந்த பழக்க வழக்கத்துக்குள்ளே நாங்கள் வந்து விடுவோம். එතකොටත් අපි කොහෙද ඉන්නේ? அப்பொழுதும் நாங்கள் எங்கே இருக்கிறோம்? එතකොටත් දේව රාජ්‍යයේ ඉන්නේ. அப்பொழுதும் நாங்கள் தேவராஜ்யத்திலே අපිට தான் ඔය උණ இருக்கிறோம். විපත ඔක්කොම අමතක වෙලා යනවා. எங்களுக்கு நேரிட்ட இந்த எல்லா அந்த அனர்த்தங்களையும் நாங்கள் மறந்து விடுவோம். හැබැයි අපි තාම ජීවත් වෙන්නේ කොහෙද එතකොටත් අනාගතයේදීත්? ஆனால் நாங்கள் எதிர்காலத்திலும் எங்கே நாங்கள் இருப்போம் මේ வாழ்வோம். ලෝකයේ இந்த பூமியிலே දේව රාජ්‍යයට තෝරාගත්ත මිනිස්සු ලෙස. தேவராஜ்யத்துக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த ஜனங்களாய் මේ යේසුස් වහන්සේ කියනවා 12 වෙනි පදේ இந்த இயேசு கிறிஸ்து 12ஆம் அதிகாரத்திலே වසංගත சொல்லுகிறார். එනවලු, அங்கே வஞ்சங்கள் வருகிறதாம், භයංකර පෙනීම් එනවලු, அங்கே பயங்கரமான அங்கே காரியங்கள் ஏற்படுமா, අහසේ ලකුණු එනවලු, அங்கே வானத்திலே அங்கே காரியங்கள் சாகත அடையாளங்கள் එනවලු. வருமாம். அங்கே பஞ்சங்கள் ஏற்படுமா, භූමිකම්පා එනවලු. பூமி அதிர்ச்சிகள் வருமாம். මේ ඔක්කොමවත් இவை எல்லாம் வந்தாலும் 12 වෙනි පදේ කොහොමද පටන් ගන්නෙ? 12ஆம் வசனம் எப்படி தொடங்குகிறது? නොමුත් ඒ සියල්ලට පළමුවෙන් මාගේ නාමය නිසා ඔව්හු නුබලා පිටත් වෙලා සිනගෝගවලටත් හිරගෙවල්වලටත් නුබලා පාවා දෙමින් නුබලාට පීඩා කරන්නෝය. இவர்கள் எல்லாம் நடந்ததுக்கு முன்னே என் நாமத்தின் நிமித்தம் அவர்கள் உங்களை பிடித்து ஆலயங்களிலும் சிறைச்சாலைகளுக்குள்ளும் ஒப்பு கொடுத்து ராஜாக்கள் முன்பாகவும் அதிபதிகள் முன்பாகவும் உங்களை இழுத்து துன்பப்படுத்துவார்கள். එනිසා මම කතා කරන්න යන්නේ විපත ගැන නෙවෙයි. அதனால நான் உங்களுக்கு இந்த விபத்தை குறித்து நான் உங்களோடு දැන් பேச විපත போவதில்லை. ආවා. இப்பொழுது விபத்து வந்தது. අපි රටක් හැටියට විපතට මුහුණ දෙයි. நாங்கள் ஒரு நாடாக அந்த விபத்துக்கு முகம் கொடுப்போம். ඒක තව මාසෙකින් දෙකකින් හරියයි. அது இன்னும் 2-3 மாதங்களே சரி வரும். හැබැයි අපි හැමදාම තව ටික කාලයක් පවතිනවා දේව රාජ්‍යය තුල. ஆனால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் கொஞ்ச காலத்துக்கு நாங்கள் அந்த தேவ ராஜ்யத்திலே இருப்போம். දේව රාජ්‍යය කවදාකවත් ඉවර වෙන්නේ නැහැ. தேவ ராஜ்யமானது ஒருபொழுதும் முடிவடையாது. ඒක සදාකාලිකයි. அது நித்திய காலமானது. හැබැයි මේ පොළව, ஆனால் இந்த பூமி, ලෝකය இந்த உலகம் ඒක නැති වෙනවලු. அது இல்லாமல் போகும். යේසුස් වහන්සේ කියනවනේ. இயேசு கிறிஸ்து சொல்கிறார், අහස පහ වෙලා යනවා. வானம் ஒளிந்து போனாலும் පොළව පහ වෙලා යනවා. இந்த பூமி ஒளிந்து போகுமா, මගේ වචනය පහ වෙලා යන්නේ නැහැ. ஆனால் என்னுடைய வார்த்தை ஒளிந்து මගේ போகாது. රාජ්‍යය පහ වෙලා යන්නේ නැහැ. என்னுடைய ராஜ்யம் ஒளிந்து போகாது. සදාකාලය පහ වෙලා යන්නේ නැහැ. அந்த நித்திய காலம் ஒளிந்து போகாது. හැබැයි ඒකට මුහුණ දෙනකොට ஆனால் அதற்கு நாங்கள் முகம் கொடுக்கும் பொழுது විපත එනවා, විපත සුව වෙනවා. நாங்கள் அந்த விபத்துக்கு நாங்கள் முகம் கொடுப்போம். அந்த விபத்திலிருந்து நாங்கள் சுகத்தை பெற்றுக்கொள்வோம். හැබැයි පීඩාව ஆனால் துன்பம் තියෙනවා. துன்பம் இருக்கும். මොනවද පීඩාව කියලා කියන්නේ? துன்பம் என்றால் என்ன? පීඩා කියන ඒවා அந்த துன்பம் என்பது අපේ ශරීරයට එන්න පුළුවන්. எங்களுடைய சரீரத்துக்கு வர අපේ முடியும். මනසට එන්න පුළුවන්. எங்களுடைய மனதுக்கு வர අපේ முடியும். සමාජය තුල එන්න පුළුවන්. எங்களுடைய சமுதாயத்துக்குள்ளே வரலாம். ආගමික පීඩා එන්න පුළුවන්. ආගමික පීඩා එන්න පුළුවන්. மத சம்பந்தமான துன்பங்கள் வரலாம். සංස්කෘතික පීඩා එන්න පුළුවන්. கலாச்சார சம்பந்தமான துன்பங்கள் வரலாம். දේශපාලන පීඩා එන්න அங்கே පුළුවන්. அரசியல் சார்ந்த துன்பங்கள் வரலாம். පීඩා කියලා ගත්තහම அந்த துன்பங்கள் என்று எடுக்கும் பொழுது ඒවා වර්ගීකරණය කරොත් ගොඩාක් තිබෙනවා. அவைகள் நாங்கள் வித்தியாச விதத்திலே நாங்கள் அதை காணலாம். දැන් අපි ඉන්නේ සභාවේ. இப்ப நாங்கள் இருப்பது சபையிலே. ඔබ සජීවීව සහභාගී වෙලා ඉන්නේ දේව මෙහෙයකට. நீங்கள் நேரலையாக சம்பந்தப்பட்டிருப்பது ஒரு ஆராதனைக்கு. මම කතා කරත් මිනිස්සෙක් කතා කරත් ඔබ අහන්නේ දෙවියන් වහන්සේගේ වචනේ. ஒரு மனுஷன் கதைத்தாலும் நீங்கள் செவி கொடுப்பது தேவனுடைய வார்த்தைக்கு. අපි සභාවේ සෙනග නිසා நாங்கள் சபையின் ஜனங்களாய் இருக்கிறபடினால் අපි දැනගන්න ඕන පීඩා පිළිබඳ. நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் இந்த துன்புறுத்தல்கள், இந்த உபத்திரவங்களுக்கு. සභාවේ ජනතාව නිසා අපි බලමු සභාවට ආපු පළවෙනි පීඩාව මොකක්ද කියලා. சபை ஜனங்களாய் இருக்கப்படினாலே சபைக்கு வந்த முதலாவது
முதலாவது உபத்திரவம் என்னவென்பதை நாங்கள் එනිසා අපි பார்ப்போம். පෙරලා ගමු அதனால நாங்கள் திருப்பிக் கொள்வோம். ක්‍රියාපොතට அப்போஸ்தலர் புத்தகம் ක්‍රියාපොතේ அப்போஸ்தலர் நடபடிகள் 4වෙනි පරිච්ඡේදයේ 4ஆம் அதிகாரம் 1වෙනි පදේ ඉඳලා 1ஆம் வசனத்திலே இருந்து 3වෙනි පදේ දක්වා 3ஆம் வசனம் මේක வரை තමයි සභාව හැදුනට පස්සේ ඉස්සෙල්ලාම මුහුණ දෙන පීඩාව. இதுதான் சபை வளர்ச்சி அடைந்த பின்பதாக முதலாய் அவர்கள் பெற்றுக்கொள்கிற முகம் கொடுக்கிற உபத்திரவம். ඒ පීඩාවට හේතුව මෙන්න මේකයි 4 ඉඳලා 3 දක්වා. அந்த உபத்திரவத்துக்கு காரணம் இதுதான் 1ஆம் வசனத்திலிருந்து 3ஆம் வசனம் வரைக்கும் 4ஆம் அதிகாரத்திலே. ඔවුන් සෙනගට කතා කරද්දී පූජකයෝද දේවමාලිගාවේ සේනාපතියාද සද්දිසිවරුද සෙනගට ඔවුන් ඉගැන්වූ බැවිනුත් යේසුස් වහන්සේ කර්ණ කොටගෙන මලුන්ගේ නැගිටීම ප්‍රකාශ කළ බැවිනුත් අතිශයින් කැළඹී ඔවුන් කරා පැමිණ ඔවුන් පිට අත්හෙලා සවස් වූ බැවින් පසුවදා වනතුරු හිරගෙයි තැබුවෝය. அவர்கள் ஜனங்களுடனே பேசிக் கொண்டிருக்கையில் ஆசாரியர்களும் தேவாலயத்து சேனை தலைவனும் சதுசேயரும் அவர்களிடத்தில் வந்து அவர்கள் ஜனங்களுக்கு சாயங்காலமான இருந்தபடியினால் மறுநாள் வரையும் காவலில் வைத்தார்கள். හරි. දැන් මෙතන මොකද්ද සිද්ධ වෙන්නේ? இப்போ இந்த இடத்துல என்ன நடக்கிறது? යොහාන් පේත්‍රුස් யோவான் பேதுரு දේවමාලිගාවේ ගිහිල්ලා அங்கே தேவாலயத்துக்கு சென்று ඔවුන් යුදෙව්වන්ට அவர்கள் யூதர்களுக்கு යේසුස් වහන්සේගේ මලවුන්ගේ නැගිටීම කතා කරනවා. இயேசுவின் அந்த உயிர்த்தெழுதலை இயேசு மறுபடியும் அந்த உயிர்த்தெழுதலை மரணத்திலிருந்து அவர் உயிர்த்தெழுந்ததை குறித்து கதைக்கிறார்கள். යේසුස් වහන්සේ ගැන ප්‍රකාශ කරනවා. යේසුස් වහන්සේගේ සුභාරංචිය දෙනවා. இயேசுவை குறித்து அங்கே அறிவிக்கிறார்கள். இயேசுவின் நற்செய்தியை சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்கள். විපත් ලෝකෙට එනවා. அங்கே ஒரு அங்கே சேதமடைந்த அந்த உலகத்துக்கு வருகிறார்கள். හැබැයි ඒවා සුවපත් කරන්න පුළුවන්. வந்து அதை சுகப்படுத்த முடியும். පාරවල් හදන්න පුළුවන්. பாதைகளை உருவாக்க முடியும். ගංගා හදන්න පුළුවන්. நதிகளை உருவாக்க முடியும். ගම් වතුරට යට වෙන ගොඩනැගිලි හදන්න පුළුවන්. அங்கே வெள்ளத்தினாலே உடைக்கப்பட்ட கட்டிடங்களை கட்ட முடியும். හැබැයි මිනිස්සෙක්ගේ මරණයක් හදන්න අමාරුයි. ஆனால் ஒரு மனுஷனுடைய மரணத்தை சரி செய்ய முடியாது. මිනිස්සු නිකන් මැරලා යනවට மனுஷன் சும்மா மரித்து போவதற்கு ඒ මරණයෙන් බේරෙන්න அந்த மரணத்திலிருந்து காப்பாற்றப்படுவதற்கு සදාකාලීන ජීවනය තමා ප්‍රතිකාරය. நித்திய கால ஜீவன் தான் அதற்கு பரிகாரம். පාරවල් හදන්න පුළුවන්. பாதைகளை உருவாக்க முடியும். ගංගා හදන්න පුළුවන්. நதிகளை உருவாக்க නගර முடியும். හදන්න පුළුවන්. அங்கே நகரங்களை உருவாக்க ඕන முடியும். දෙයක් හදන්න පුළුවන්. வேண்டிய ஒரு காரியத்தை செய்ய முடியும். හැබැයි මරණය ஆனால் மரணம் මනුෂ්‍යයා මැරෙන එක மனுஷன் மரிப்பது ඒක නතර කරන්න බෑ. அதை நிறுத்த முடியாது. ඕන මනුෂ්‍යෙක් මැරෙනවා. வேண்டிய ஒரு மனுஷன் சாவான். හැබැයි ඇත්තටම මනුෂ්‍යෙක් මැරෙන්නේ නැහැ. ஆனால் உண்மையாக ஒரு மனுஷன் சாவதில்லை. මැරෙන්නේ මැරෙන්නේ ශරීරය. மரிப்பது சரீரம். හැබැයි තව ජීවිතයක් තියෙනවා සදාකාලේ. ஆனால் இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது நித்திய ஜீவன். ඒ සදාකාලේ ලබා ගන්නේ කොහොමද? அந்த நித்தியத்தை நாங்கள் எப்படி பெற்றுக்கொள்வது? සුභාරංචියෙන් அந்த நற்செய்தி மூலமாக ගැලවීමෙන් அந்த ரட்சிப்பு මොකක්ද மூலமாக. ගැලවීම? ரட்சிப்பு என்றால் என்ன? දෙවියන් වහන්සේ ගැන දැන ගැනීම. தேவனை குறித்து தெரிந்து கொள்வது. දෙවියන් වහන්සේ ගැන දැනගෙන தேவனை குறித்து தெரிந்து கொண்டு යේසුස් වහන්සේ කුරුසියට ගිය නිසා இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போனபடியினால் යේසුස් වහන්සේ කුරුසිය අපි උදෙසා මැරුණා. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே உங்களுக்கு எனக்குமாக மரித்தபடியினால் උන්වහන්සේ නැවත නැගිට්ටා. அவர் மறுபடியும் உயிர்த்தெழுந்தார். උන්වහන්සේ පිළිගත්තොත් அவரை ஏற்றுக்கொண்டால் අපේ පාපයට සමාව ලැබෙනවා. எங்களுடைய பாவத்துக்கு சமாதானம் දෙවියන් கிடைக்கிறது. වහන්සේ සමාව දෙනවා. தேவன் சமாதானத்துக்கு එතකොට தருகிறார். සදාකාලේන ජීවිතයට යන්න அப்பொழுது அந்த நித்திய கால ஜீவனுக்கு போவதற்கு මේ ජීවිතය පුරාම අපිට සූදානම් කරගන්න පුළුවන්. இந்த வாழ்க்கையிலே எங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள අපි முடியும். ක්‍රිස්තුස් වහන්සේ තුල ජීවත් වුණා නම් நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே வாழ்ந்தால் අපි කවදාකවත් මැරෙන්නේ නැහැ. நாங்கள் ஒருபோதும் மரிப்பதில்லை. ශරීරය මැරෙයි. இந்த சரீரம் மரித்து භූමියට போகும். වලදායි. அந்த பூமியிலே அவர்கள் புதைப்பார்கள். හැබැයි මිනිස්යාගේ ජීවිතයට උත්තරේ ஆனால் மனுஷனுடைய வாழ்க்கைக்கு பதில் සදාකාලීන ජීවිතය. நித்திய கால ஜீவன். ගොඩනැගිලි తాවකාලිකයි. கட்டிடங்கள் அது தற்காலிகம். පාරවල් తాවකාලිකයි. பாதைகள் தற்காலிகம். හැම දෙයක්ම తాවකාලිකයි. எல்லாவற்றுமே தற்காலிகமானது. සදාකාලීන එකක් තියෙනවා. ஆனால் நித்திய காலம் என்று ஒன்று இருக்கிறது. ඒක තමා அதுதான் ගැලවීමේ පණිවිඩය. நற்செய்தி சுவிசேஷத்தின் ඒක வாங்கிய செய்தி. ලැබෙන්නේ යේසුස් වහන්සේ හරහා. அதை பெற்றுக்கொள்வது இயேசு கிறிஸ்து දෙවියන් மூலமாக. වහන්සේ දැනගන්න ඕන.
தேவனை அறிந்து கொள்ள வேண்டும். ඒ නිසා මේ පේත්‍රුසු යෝහනොයි அதனால இந்த பேதுரும் யோவானும் සභාවේ දේවමාලිගාවට ගිහිල්ලා சபையின் தேவாலயத்துக்கு சென்று ඒ කට්ටිය එක එක දේවල් විශ්වාස කරන් ඉන්න ඔයාගම. அவர்கள் ஒவ்வொரு காரியங்களில் அவர்கள் விசுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். හැබැයි කියනවා දන්නවද යේසුස් වහන්සේ මරණයෙන් නැගිට්ටා. ஆனால் அவர்கள் சொல்றார்கள் தெரியுமா இயேசு கிறிஸ்து ඔබ மரணத்திலிருந்து ඔවුන් உயிர்த்தெழுந்தார். උන්වහන්සේව විශ්වාස කරොත් நீங்கள் அவரை விசுவாசித்தால் ගැලවීම ලබනවා. நீங்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்வீர்கள். මේ පණිවිඩේ දේවමාලිගාවේ කියපු ගමන් இந்த செய்தியை தேவாலயத்தில் அறிவித்த பின்பு යුදෙව්වෝ කැළඹෙලා யூதர்கள் எல்லாம் அங்கே ඔවුන් புலம்புகிறார்கள். දෙන්නට ගහලා அவர்கள் இருவரையும் அடித்து පහුවදා වෙනකල් හිරගෙදර තිබ්බා. மறுநாள் வரைக்கும் அவர்களை சிறைச்சாலையிலே வைத்திருந்தார்கள். මොනවා නිසාද පීඩා එන්නේ? எதற்காக அங்கே உபத்திரம் வருகிறது? ගම් වතුර විතරක් නිසා නෙවෙයි. அங்கே வெள்ளத்தினால் மட்டுமல்ல, පාරවල් කැඩෙන නිසා නෙවෙයි. பாதைகள் உடைந்த நாள் மாத்திரமல்ல, ඒවා හදයි තව ටික දවසකින්. அதை இன்னும் கொஞ்ச நாளிலே அதை செய்வார்கள். ජීවත් වෙන තුරාවට දේව රාජ්‍යයේ මනුෂ්‍යයන්ට එනවා පීඩාව. මොකක්ද දන්නවද? வாழ்க்கையிலே வாழும் வரைக்கும் தேவனுடைய ராஜ்யத்திலே வாழ்கிற ஜனங்களுக்கு வரும் ஒரு உபத்திரம் என்ன? යේසුස් වහන්සේ ගැන කියන්න යනකොට இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும் போகும் பொழுது මොකක්ද එන පීඩාව? என்ன வருகிறதான உபத்திரம்? ශරීර පීඩා, சரீர உபத்திரவங்கள், මානසික පීඩා. அந்த மானசீக அங்கே உபத்திரவங்கள். අපිව කොන් කරයි, எங்களை ஒதுக்குவார்கள், අපිව අයින් කරයි, எங்களை வெறுப்பார்கள், අපිට ගහයි. எங்களுக்கு அடிப்பார்கள். ඇයි ඒ? ஏன்? මොකද අපි සදාකාලික දෙයක් ගේන්න යන්නේ. ஏனென்றால் நாங்கள் ஒரு நித்திய கால ஒரு காரியத்தை கொண்டு வருகிறோம். දැන් ඒ කට්ටියට ලැබුණු පිළිතුර මොකක්ද? දැන් මේ කට්ටිය අමාරු වෙලා සුභාරංචි කිව්වේ ගුටි කාගෙන හිරේටත් ගියා. இப்ப இவர்கள் கஷ்டப்பட்டு அந்த சுவிசேஷம் சொல்லி அடி வாங்கி அவர்கள் சிறைக்கும் சென்றார்கள். හැබැයි ඒකේ පිළිතුර මොකක්ද? ஆனால் அதற்கு பதில் என்ன? 4වෙනි පදය. 4ஆம் வசனம், 4:4 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசியுங்கள். නොමුත් වචනය ඇසූවන්ගෙන් බොහෝ දෙනෙක් අදහගත්තෝය. ඒ මනුෂ්‍යයන්ගේ ගණන 5000ක් පමණ විය. வசனத்தை கேட்டவர்களில் அநேகர் விசுவாசித்தார்கள். அவர்கள் தொகை ஏறக்குறைய 5000 இருந்தது. බලන්න ඒ කට්ටිය යේසුස් වහන්සේ ගැන කිව්වා. பாருங்க, அவர்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொன்னார்கள். ඒ කට්ටිය ගුටි කෑවා. அவர்கள் அடி வாங்கினார்கள். හිරගේට ගියා. அவர்கள் சிறைச்சாலைக்கும் சென்றார்கள். කමක් නැහැ. பரவாயில்லை, ඒක තමයි සේවය. அதுதான் ஊழியம். හැබැයි උත්තරේ ஆனால் பதில் 5000ක් යේසුස් වහන්සේ ගැන අදහගත්තා. 5000 பேர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். ගම් වතුරාව කියලා යේසුස් වහන්සේ ගැන අදහගන්න යනවද? வெள்ளம் வந்ததென்று இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்களா? පාර කැඩුනා කියලා යේසුස් වහන්සේ ගැන අදහගන්න යනවද? பாதை உடைந்ததென்று இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்களா? ඛණ්ඩ නැති වෙනවා කියලා යේසුස් වහන්සේ ගැන අදහගන්න යනවද? சாப்பிட இல்லாமல் போக போகுது என்று இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்களா? නෑ. இல்லை. ඕවා తాවකාලිකයි. அவை எல்லாம் ඒක தற்காலிகமானது. පීඩාවක් එනවා තමයි. அது ஒரு உபத்திரமா இருக்கும் தான். ඒක සෑම මිනිසෙකුට තියෙන භෞතික පොදු පීඩාවක්. அது எல்லா மனுஷனுக்கும் இருக்கிறதான வெளிப்பிரகாரமான ஒரு பொதுவான ஒரு உபத்திரவம். හැබැයි ஆனால் අපි කවදාකවත් මැරෙන අය නෙවෙයි. நாங்கள் ஒருபோதும் மரிக்கிற நபர்கள் அல்ல. ශරීරය මැරෙනවා. சரீரம் மரித்து හැබැයි போகும். මනුෂ්‍යයා කියන්නේ සදාකාලිකයි. ஆனால் மனுஷன் என்பது நித்திய காலமானவன். දෙවියන් වහන්සේ සදාකාලිකයි. தேவன் நித்திய காலமாய் இருக்கிறவன். දෙවියන් වහන්සේ වගේ හදපු උන්වහන්සේගේ ස්වරූපයටයි සමානත්වයට හදපු මනුෂ්‍යයා සදාකාලිකයි. தேவன் அவருடைய சாயலும் அவருடைய ரூபத்தின்படியே படைக்கப்பட்ட மனுஷனும் நித்திய காலமாய் இருக்கிறவன். උන්වහන්සේ அவர் මනුෂ්‍යයට අවස්ථාවක් දීලා තියෙනවා. மனுஷனுக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறார். විනාශ වෙන්නේ නැතුව அழிந்து போகாமல் සදාකාලයට යන්න පුළුවන්. நித்திய காலத்துக்கு போக முடியும். ඒක තමයි සුභාරංචිය. அதுதான் சுவிசேஷம். ඔබ සුභාරංචිය කියනකොට நீங்கள் சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது සුභාරංචියට අනුව ජීවත් වෙන්න ඕනේ. அந்த சுவிசேஷத்துக்கு ஏற்ப நீங்கள் வாழும் பொழுது වැස්සාවත් மழை வந்தாலும் අව්වාවත් வெயில் அடித்தாலும் දන්නවද? உங்களுக்கு தெரியுமா, ඒක අමාරුයි තමයි. அது கஷ்டம்தான். හැබැයි ඒකට මුහුණ දෙනවා. ඒකට මුහුණ දෙන්න වෙනවා. அதற்கு நாங்கள் முகம் கொடுக்க வரும். බලන්න ඊයේ අද උදේ වෙනකල් பாருங்க, இன்று காலை வரைக்கும் අපි දවස් 5ක් ඊර දැක්කේ නැහැ. நாங்கள் 5 நாட்கள் சூரிய வெளிச்சத்தை දවස් காணவில்லை. 5ක් නෙමෙයි ඇත්තටම දවස් 8ක් ඊර දැක්කේ නැහැ. 5 நாட்கள்ல உண்மையாகவே 8 நாட்கள் நாங்கள் சூரிய வெளிச்சத்தை காணவில்லை. දැන් බලන්න අද ඉඳලා මේ රස්නිය දවස් 10කට විතර තියෙන්න යනවා. பாருங்க, இன்றிலிருந்து இந்த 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 வெளிச்சம், இந்த சூரிய வெளிச்சம், இந்த உஷ்ணம், இந்த வெப்பம் 10 நாட்களுக்கு இருக்க போகிறது. එතකොට පිච්චෙන්න යනවා. அப்பொழுது எங்களுக்கு சுட போகிறது. ගස් ටික ඔක්කොම කරවෙන්න යනවා. இங்க இந்த மரங்கள் எல்லாம் அங்கே சுட்டு போக போகிறது, எரிந்து போக போகிறது. එතකොට ඒකට කවුද උදව් කරන්නේ? அப்பொழுது அதற்கு உதவி செய்ய போவது වතුර නැති වෙන්න යනවා. தண்ணீர் இல்லாமல் போகும். මේ පොළවේ ඕක හැමදාම තියෙනවා. இந்த பூமியிலே இது ஒவ்வொரு நாளும் අපි இருக்கும். ඒකට මුහුණ දෙනකොට අමාරුයි. நாங்கள் அதுக்கு முகம் கொடுக்கும் பொழுது கஷ்டம். හැබැයි ඔබ මම දැනගන්න ඕන එක දෙයක් තියෙනවා. ஆனால் நீங்களும் நானும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் කොයි இருக்கிறது. වෙලේ මේ ශරීරයේ පණ යයිද දන්නේ. எப்பொழுது இந்த சரீரத்திலே உயிர் போகும் என்று தெரியாது. ඒ පණ යනකොට
යනකොට ක්‍රිස්තුස් වහන්සේ තුල හිටියොත් அந்த உயிர் போகும் பொழுது கிறிஸ்துவுக்குள்ளே இருந்தால், ඒ සුභාරංචිය තුල හිටියොත් அந்த நற்செய்திக்குள்ளே சுவிசேஷத்துக்குள்ளே இருந்தால், ඔබයි මමයි සදාකාලින ජීවනයට සුදුස්සෝ වෙයි. நீங்களும் நாங்களும் நித்திய கால ஜீவனுக்குள்ளே போவதற்கு தகுதியுள்ளவர்களாய் මේක இருப்போம். තමා සභාවට ආපු පළවෙනි පීඩාව. இதுதான் சபைக்கு வந்த முதலாவது உபத்திரவம். යෝහාන් පේතෘස්ට ගහලා හිරගෙදර දැම්මා. யோவானையும் பேதுருவையும் அங்கே அடித்து சிறைச்சாலைக்குள்ளே போட்டார்கள். ஏன்? සුභාරංචිය නිසා. நற்செய்தி நிமித்தம். හැබැයි හිරේට ගියාට ප්‍රශ්නයක් නැහැ. ஆனால் சிறைச்சாலைக்கு போனதுக்கு ගුටිකාවට பரவாயில்லை, ප්‍රශ්නයක් அடி නැහැ. வாங்கினதுக்கு பரவாயில்லை. 5000ක් ගැලවීම ලැබුවා. 5000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். කානිසාද ගුටි කෑවේ? யாருக்காக அவர்கள் அடி வாங்கினார்கள்? කානිසාද ඔවුන් හිරගෙට ගියේ? யாருக்காக அவர்கள் சிறைச்சாலைக்கு දෙවියන් சென்றார்கள்? වහන්සේ නිසා. தேவனுக்காக. ඔබ ගම් වතුරට අහුණා නම්, நீங்கள் வெள்ளத்துக்கு ඔබ மாட்டினால், නායට අහුණා නම්, நீங்கள் மண் சரிவுக்கு ඔබ மாட்டினால், දෙවියන් වහන්සේ උදෙසාද ගම් වතුරට අහුණා. நீங்கள் தேவனுக்காகவா நீங்கள் அங்கே வெள்ளத்துக்கு நீங்கள் சிக்கினீர்கள்? නාය යන්නේ ඇවිල්ලා ඔබ දෙවියන් වහන්සේට උදව් කරන්න ගිහිල්ලාද? அங்கே மண் சரிவு ஏற்பட்டது நீங்கள் தேவனுக்கு உதவி செய்தபடியினாலா? නෑ, ඒක ස්වභාවික විපතක්. இல்ல, அது இயற்கை அனர்த்தம். එනිසා තේරුම් ගන්න. ඒක ඇති කරන්නේ දෙවියන් වහන්සේ. அதை அறிந்து கொள்ளுங்கள். அதை உண்டாக்குவதும் அதை கிரிகைக்குள்ளே கொண்டு வருவதும் தேவன் தான். දැන් ඒකට ක්‍රිස්තියානි කාර්යයක් හරි කවුරු හරි වුණා නම් එයා දෙවියන් වහන්සේ තුල හිටියා නම් එයයි. இப்ப அந்த காரியத்துக்கு யாராவது ஒரு கிறிஸ்தவன் மாட்டினால், அவன் கிறிஸ்துவுக்குள்ளே இருந்தால் அவன் அங்கே நித்திய கால ஜீவனுக்குள்ளே போவான். දෙවියන් වහන්සේ ගම් වතුරෙන් ඒ නායෙන් එයාව බේරගත්තා නම්, அந்த வெள்ளத்திலே இருந்து, அந்த மண் சரிவிலே இருந்து தேவன் அவனை காப்பாற்றினால், හිටපන් තව උඹට මේ ලෝකේ වැඩ තියෙනවා. இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு இந்த பூமியில உனக்கு வேலை இருக்கிறது. මේ පොළවේ මට කරන්න වැඩ ටිකක් තියෙනවා. இந்த பூமியில எனக்கு செய்ய சில வேலைகள் உண்டு. ඒ නිසා ඒ කාලෙට මම උඹට පණ දෙන්න. அதனால அது வரைக்கும் உனக்கு நான் உயிரை தருகிறேன். එතකම් මේ භූමික ශරීරය මරන්නේ නැහැ කියලා දෙවියන් වහන්සේ තීරණය කළා. அதனாலே அதுவரைக்கும் இந்த பூமிக்கு சொந்தமான இந்த சரீரத்தை நான் அங்கே மறிக்க விட மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். මේ පේතෘස් යොහන්ලා ඉන්න කාලෙත් ඔය ස්වභාවික විපත් ඒ ලෝකෙට තිබ්බා. இந்த பேதுரு யோவான் இருந்த காலகட்டத்திலும் அந்த உலகத்திலே இந்த இயற்கை அனர்த்தங்கள் இருந்தது. හැබැයි මොනවා තිබ්බත් ඒ කට්ටිය දැනගත්තා. ඒවා එනවා යනවා. ஆனால் இது எந்த காரியம் இருந்தாலும் அவர்கள் அறிந்து கொண்டார்கள், இது வரும் போகும். නමුත් අපිට වගකීමක් තිබෙනවා. ஆனால் எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. දෙවියන් වහන්සේගේ පණිවිඩය ලෝකයේ මනුෂ්‍යයන්ට යන්න ඕන. தேவனுடைய செய்தியானது உலகத்தில் இருக்கிறதான வாழுகிற ஜனங்களுக்குள்ளே போக வேண்டும்.